ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லவ் பேர்ட்ஸோட சிக்ஸ் பாட்டை எப்படி க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ் ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 15 டேஸ் கழித்து பாட்டை எடுத்து க்ளீன் பண்ணணும். சில பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதோட சிக்ஸோட பூப்பையும் அப்புறம் அன்ஃபர்டைல் எக்ஸையும் அதே க்ளீன் பண்ணி வெளியே தள்ளிடும். ஆனால் ஒரு சில பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணாது. அது என்ன ஆகும்னா அந்த அன்ஃபர்டைல் எக்ஸ் அந்த பூப்போடு சேர்ந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சு அது உள்ளே இருக்கிற சிக்ஸுக்கு மோஸ்ட்லி டிசீஸ் வர வாய்ப்பு அமைஞ்சிடும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஏர் ப்ளக்கிங் ப்ராப்ளம் வரும். நம்ம ஒழுங்காக பாட் க்ளீன் பண்ணலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த பாட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சினமோன் விங்ஸோட சிக்ஸு. ஆக்சுவலாக 5 எக்ஸ் வச்சுது. அதில் பார்த்திங்கன்னா 4ம் அன்ஃபர்டைல் ஆகிடுச்சு. ஒன்று மட்டும் தான் ஹேட்ச் ஆகி இப்போ சர்வைவ் ஆகிருக்கு. இப்போ காலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்திங்கன்னா அதோட பூப்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பால் மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு. இது நம்ம எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா அப்படியே கல் மாதிரி ஃபார்ம் ஆகி ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கு இப்போயே நம்ம எடுத்துடணும். அது இப்போ நம்ம எடுக்காமல் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நடக்கிறதே கஷ்டமாயிரும். இப்போ நம்ம பாட்டுக்குள்ளே பார்த்தா தெரியும் அது எவ்வளோ பூப்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம கையை வச்சு அது ஈஸியாக எடுத்துடலாம். சும்மா லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே பார்த்திங்கன்னா மாவு மாதிரி வெளியே வந்துடும். இப்போ இந்த காலை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், அப்படியே மாவு மாதிரி வெளியே வந்து தள்ளுறோம். அது இதே மாதிரி நம்ம 2 கால் ஒரு இதையும் பூப்ஸையும் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி தனியாக தெரிச்சிடலாம் சிக்ஸு. அதுக்கப்புறம் பாட் எடுத்து க்ளீன் பண்ண வேண்டியது. பாட்டில் அதோடய பூ பார்த்திங்கன்னா கல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அதை நம்ம ஒரு ஆடாகிற மெட்டீரியலை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடணும். நான் இப்போ க்ளீன் பண்ணியிருக்கிற மாதிரி நல்லா கிளியராக க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டில் யூஸ் பண்ணுற அரைச்ச மஞ்சள் அது கொஞ்சோண்டு ஒரு சிட்டி எடுத்து அதில் போட்டிருக்கேன். மஞ்சள் போடுறதுனால அந்த பாட்டில் இருக்கிற தேவையில்லாத பாக்டீரியா எல்லாம் பார்த்திங்கன்னா அழிஞ்சிடும். ஸோ மஞ்சள் போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ப்ரஷ்ஷோ இல்லை இது மாதிரி பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் ஏதாவது இருந்தால் அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா சிக்ஸ் எடுத்து உள்ளே வச்சு பாட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல அந்த பாட்டு எடுத்தோமோ அதே இடத்துல தான் வைக்கணும். சப்போஸ் நம்ம தவறி வேறு ஏதாவது எடுத்து அடிச்சிட்டோன்னா பேரண்ட்ஸ் உள்ளே போய் சிக்ஸுக்கு விட்டாது. ஸோ நல்லா கேர்ஃபுல்லாக நம்ம எங்கே எடுக்கிறோமோ அதே இடத்துல வச்சு அந்த பாட்டை எடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.